ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸு எத்தனை எக்கு லே பண்ணோம், அது எத்தனை நாளில் எக்கு ஹேட்ச் ஆகும், இதை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பஜ்ஜீஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4லிருந்து 7 எக்கு வரைக்கும் லே பண்ணோம். இது எத்தனை நாள் இன்குபேஷன் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18லேருந்து 21, 22 நாள் இது வரைக்கும் இன்குபேட் பண்ணி அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சிக்கா ஹேட்ச் ஆகும். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாவா ஃபின்ச் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3லிருந்து 4 எக்கு, அதிகபட்சமாக 5 எக்கு வரைக்கும் வைக்கக்கூடியது. இது எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 நாள்லேருந்து 16 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சிக்கா ஹேட்ச் ஆகும். அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீப்ரா ஃபின்ச் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4லிருந்து 6 எக்கு வரைக்கும் லே பண்ணக்கூடியது. இது எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 நாள்லேருந்து 18 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணணும். அதுக்கடுத்து 4வது பார்த்துக்கிட்டிங்கன்னா கெனரி ஃபின்ச் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 எக்கு வரைக்கும் லே பண்ணணும். எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 நாள்லேருந்து 18 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணணும். 5வது பார்த்துக்கிட்டிங்கன்னா டைமண்ட் டவ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 எக்கு லே பண்ணும். எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 நாள் இன்குபேட் பண்ணணும். 6வது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4லிருந்து 6 எக்கு வரைக்கும் லே பண்ணணும். 21லேருந்து 23 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிக்கா ஹேட்ச் ஆகும். 7வது என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்மால் கார்னூர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4லிருந்து 6 எக்கு வரைக்கும் லே பண்ணோம். இதோட இன்குபேஷன் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 20லிருந்து 24 நாள் வரைக்கும் இன்குபேஷன் டைம் இருக்கும். 8வதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சன்கானூர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2லிருந்து 4 எக்கு வரைக்கும் லே பண்ணோம். இதோட இன்குபேஷன் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 22 நாள்லேருந்து 26 நாள் வரைக்கும் வரும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2லிருந்து 3 எக்கு வரைக்கும் லே பண்ணோம். இது எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 24 நாள்லேருந்து 28 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணும். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காக்கட்டூஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டிஸுக்கு ஒவ்வொரு மாதிரியான எக் லேயிங் திறமையும் இன்குபேஷன் டைமிங் மாறுபடும். இப்போ நம்ம காமனாக பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா காலா காக்கட்டூ, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சல்ஃபர் கிறிஸ்டடோ காக்கட்டூவை பற்றி பார்க்கலாம். இந்த காக்கட்டூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4லிருந்து 6 எக்கு வரைக்கும் லே பண்ணோம். இதோட இன்குபேஷன் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 20லிருந்து 26 நாள் வரைக்கும் வரும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமேசான் பேரட் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3லிருந்து 4 எக்கு வரைக்கும் லே பண்ணும். இதோட இன்குபேட் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 14லிருந்து 20 நாள் வரைக்கும் இதோட இன்குபேட் டைம். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெக்கோஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவோட இன்குபேஷன் டைம் பார்க்கலாம். ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2லிருந்து 4 எக்கு வரைக்கும் லே பண்ணக்கூடியது. இது எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 24 நாள்லேருந்து 28 நாள் வரைக்கும் இன்குபேட் பண்ணக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.